ஃபோன் ஆன் பண்ணுங்க. இப்போ என்ன வைக்க போறீங்க? ஆங்கிரி பேர்ட்ஸா? சரி, ஆங்கிரி பேர்ட்ஸ் வைங்க. வாவ்! நேரா வச்சு விளையாடுங்க. நேரா வைங்க. எப்படி வைப்பீங்க? நேரான்னா எந்த பக்கம்? வாவ்! ஆங்கிரி பேர்ட்ஸ் வச்சுட்டீங்களே. ஓகே, அடுத்தது இது வைங்க. 3D பவுலிங். பவுலிங் வைக்கிறீங்களா? எங்க காணும்? இருக்குமே, கண்டுபிடிங்க. பவுலிங் வைங்க. பவுலிங் வந்துடுச்சே, விளையாடுங்க. எப்படி விளையாடுவீங்க? யூடியூப்ல பவுலிங்கே விளையாடுங்க. பவுலிங் விளையாடுங்க. பவுலிங் விளையாண்டுட்டு அப்புறம் யூடியூபா? கூகுளுக்குலாம் போகக்கூடாது இப்போ. தாத்தா. அது தாத்தா. தாத்தாவா அது? எங்க தாத்தா? இந்த வரவழைச்சிட்டிங்களே தாத்தாவை. கரெக்டா? ஆமாம், தாத்தா அம்மம்மாவும் கூகுள் ப்ளஸில். சரி, இது கூகுள் ப்ளஸ்லேருந்து வெளில வாங்க. இதுக்கு போங்க, டாக்கிங் டாமுக்கு போங்க. டாக்கிங் டாம் எங்க? டாக்கிங் டாம்கிட்ட பேசுங்க. டாம் வந்துடுச்சு. டாம்கிட்ட பேசுங்க. என்ன பேசுவீங்க டாம்கிட்ட? ட்விங்கிள் ட்விங்கிள் பாடுங்க. சரி, போதும். நீங்க பவுலிங் விளையாண்டு காமிங்க. பவுலிங் பாக்குறேன் அம்மா. பவுலிங் விளையாண்டு. அடிக்க கூடாது அதை. ட்விங்கிள் எப்படி ஓடுவ? ஜானி ஜானி ஏன் வேண்டாம்? சரி, பவுலிங் விளையாடுங்க. பவுலிங் எப்படி விளையாடுவீங்க? காமிங்க. பால் குடிக்குதா? ஓகே, சரி, பவுலிங் விளையாடுங்க. யூடியூப் யூடியூப் எப்படி வைப்பீங்க? யூடியூப் இங்க இல்லையே, பக்கத்து பேஜ்ல இருக்கு. அடுத்த பேஜ் இந்த பக்கம். இந்த பக்கம் இந்த பக்கம் யூடியூப் இருக்கு பாரு. யூடியூப் வந்துடுச்சு. ஆதித்யா ஜம்பரு தெரியுங்களா? ஆதித்யா ஜம்பரு அதுல இல்லடி தங்கம். சர்ச்ல போய் பார்த்தாதான் வரும் ஆதித்யா ஜம்பரு. அது வராது. இது வேற ஏதோ வீடியோ வச்சிருக்கீங்க நீ. பவுலிங் எங்க? சரி, போதும். பை பை சொல்லிருங்க. பை சொல்லி ஹோம் ஸ்கிரீன் வந்துருங்க. ஹோம் ஸ்கிரீன் வந்துருங்க. ஹோம் ஸ்கிரீன் வாங்க. அது அந்த டாக்கிங் டாம் வேணாம் இப்போ.
இது கொஞ்ச நேரம் ஆகும். ஹோம் ஸ்க்ரீன் வந்தாச்சா? குட் பாய். பாய் பாய் சொல்லிருங்க. ஹே பாய். இங்க பார்த்து என்ன பார்த்து பாய் சொல்லணும். சரி ஓகே.